Hope so. Okay. Thank you for the acknowledgement. எல்லாரும் yes no கோமலம் மாத்தாச்சு நேத்தே பண்ணாங்க. It's very simple. So ஆப்ஷன் உங்களுக்கே கொடுத்திருக்காரு இப்ப பிரபு. So anyone can attend after first level completion. So criteria வந்து ஒரு ரவுண்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா 108 பீட்ஸ்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜபம் மகாமந்திர ஜபம் பண்ணணும். பிளஸ் வந்து நீங்க இது என்னது சர்டிபிகேட் ஃபர்ஸ்ட் லெவல் முடிச்சிருக்கணும். தட் இஸ் த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. ஸோ ஆல் ஆஃப் யூ கோ அண்ட் இந்த இஸ்கான் அதாவது மங்களூர் வெப்சைட்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஐ வில் ஷேர் த ஸ்கிரீன். மறுபடியும் உங்களுக்கு அந்த லிங்க் கூட அவசரமே இல்லை. இஃப் யூ கோ தேர் யூ வில் பி ஏபிள் டு விஷுவலைஸ் இஸ்கான் மங்களூர். ஜஸ்ட் டைப் பண்ணுங்க. இஸ்கான் மேங்களூர் வந்துச்சு இல்லைங்களா? ஸோ இந்த இஸ்கான் மேங்களூர்ல ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள், அதுதான் அவங்களுடைய வெப்சைட்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திங்க் ராதா கோவிந்தா வெப்சைட் mangaluru.com, iskanamangaluru.com. ஸோ இதுதான் வெப்சைட்டு. இங்க போனீங்கன்னா ரெஜிஸ்டர்ன்ற ஆப்ஷன் இருக்கு. அதுல அண்டர்ஸ்டாண்டிங் கீதா லெவல் 1 நீங்க எல்லாருமே இது இங்க போய் தான் கிளிக் பண்ணி நீங்க சப்மிட் பண்ணிருப்பீங்க. இப்போ லெவல் 2 போகணும்னா ஸோ இதை கிளிக் பண்ணுங்க. இந்த லெவல் 2 எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா லெவல் 2ல பார்த்தீங்கன்னாக்கா உங்க பேரு, வாட்ஸ்அப் நம்பரு, என்ற அட்ரஸ் இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா தெரியும். அப்புறம் வந்து எந்த ஏஜ் குரூப்போ அந்த ஏஜ் குரூப் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ சில பேர் அடல்ட்ஸே அட்டன் பண்ணியிருப்பீங்க. யூத்தா இருந்தாலும் யூ கேன் செலக்ட் தட் அடல்ட்ஸ் ஒன்லி அண்ட் தென் சப்மிட். ஸோ அதில் போயிட்டு நீங்கனாக்கா அடல்ட்ஸ் தமிழ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 PM. ஸோ ஜாயினிங் ஃபார் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எஸ் நீங்கள் லெவல் 2க்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் நீங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஐ ரீட் ஆல் த கண்டிஷன்ஸ் எபோவ். இதையும் நீங்கள் எல்லாம் படித்து என்ன சொல்லியிருக்காங்கன்றதை படிங்க. ஒன் ரவுண்ட் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஸோ ரிமைனிங் எல்லாம் நீங்கள் எல்லாம் படிச்சுட்டு இந்த வெரிஃபிகேஷன் கோடு இது கிளிக் பண்ணீங்கன்னாக்கா ஜாயின் த கோர்ஸ் நவ் அந்த ஆப்ஷனுக்கு போகும். ஸோ கோர்ஸ் எப்போ லெவல் 2 ஸ்டார்ட் ஆகுதோ அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் லிங்க் வந்து உங்க இமெயிலுக்கும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும் வரும். அந்த குரூப்ல போயிட்டு நீங்க ஜாயின் ஆயிடணும். ஐ திங்க் இதுல உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் சப்மிட். இது வந்து ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு கிடையாது, நியூ ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இதுல. ஏன்னா ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இருக்காங்க இதுல வந்து கேட்கறதுக்காக திரும்பி கேட்கறதுக்காக வர்றீங்க. ஸோ ஒன்லி ஃபார் நியூ ஃபர்ஸ்ட் டைம் இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணவங்களுக்கு தான் இது. ஸோ ஆல்ரெடி ஓல்டு ஸ்டூடெண்டா இருந்து அந்த லெவல் 2 அப்ளை பண்ணாதவங்களும் பண்ணலாம். ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க நோ நீட் டு டூ தட் ஆக்சுவலி. ஹோப் ஐ திங்க் உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வி வில் என்டர் இன் டு த செஷன் நவ். தெய்வ அசுர சம்பந்த விபாக யோகம், அதாவது தெய்வீகமான குணங்கள் எது, அசுர குணங்கள் எது, ஸோ அசுர குணங்கள் என்ன பண்ணும், தெய்வீக குணங்கள் என்ன பண்ணும், இதை பத்தி எல்லாமே அதனுடைய இயல்புகள் எல்லாம் என்ன. ஸோ தட் இஸ் வாட் ஆர் த குவாலிட்டிஸ். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசுரர்கள் கிடையாது. இப்போ முன்ன காலத்துல இருந்தாங்க சத்தியோகத்துல எல்லாமே, பட் இப்ப கிடையாது. இப்ப நாம தான் வந்து அசுர குணங்களோட வந்து உலாத்திட்டு இருக்கோம். ஸோ அதுதான் ஒரே ஒரு டிஃபரன்ஸ் ஆக்சுவலி. நம்ம கிட்ட தான் வந்து தெய்வீகமான குணங்களும் உண்டு, நம்ம கிட்ட தான் வந்து அசுர குணங்களும் உண்டு. ஸோ நாம் அந்த அசுர குணங்களை விடுத்து தெய்வ குணங்களுக்கு நாம வந்து நம்மள முன்னேறமான பாதையில நம்ம எடுத்துட்டு போகணும். ஸோ அதுக்கு என்னென்ன நம்ம செஞ்சுக்கணுமோ, இதனால என்ன வரும், அசுர குணங்களால என்னென்ன விளைவுகள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சிடணும்னாக்கா கண்டிப்பா அதுல இருந்து நம்ம விலகி இருக்கணும்ன்ற அந்த மனப்பக்குவத்துக்கு நம்ம கண்டிப்பாக செல்வோம். ஸோ ஒருத்தரை வந்து எந்த அளவுக்கு இந்த பகவத்கீதை வந்து மனதை வந்து திடப்படுத்துகின்றது, ஒருநிலைப்படுத்துகின்றது என்றால் இது மிகையாகாது. ஸோ இது வந்து இது ஒரு ஆன்மீக அகராதி என்று சொன்னது வந்து மகாத்மா காந்தி பொய்யாக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வி ஷுட் அக்செப்ட், அதாவது உணர்ந்து அக்செப்ட் பண்ணலாம். ஸோ வி கேன் ரியலைஸ் தட். ஸோ ஏன்னா நிறைய பேருக்குமே இந்த பகவத்கீதை படிக்க படிக்க பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டெபிலிட்டி,
ஸோ ஸ்திரமான மனசு இதெல்லாமே வரக்கூடிய தன்மைக்கு வருவாங்க. ஸோ இது வந்து நாம தான் அதை வந்து வி கேன் எவாலுவேட், நம்மள நாமளே வந்து எவாலுவேஷன் பண்ணிக்கலாம். 18th சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா நியர்லி ஒரு 20 to 25 ஸ்லோகம்ஸ் வரும் ஆக்சுவலி. அந்த ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சத்வமா ரஜசா தமசா அப்படி எல்லாமே வந்து எவாலுவேஷன் வரும். ஸோ வி கேன் சி தட் அந்த 18th சாப்டர் அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம எந்த எந்த லெவல்ல இருக்கோம், மிடில் இருக்குமா, கீழே இருக்குமா, மேல இருக்குமா அப்படிங்கறது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ இந்த ப்ரோக்ராம் இன்னொரு வாட்டி கூட நான் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பண்ணிட்டு அப்புறமா லெவல் 2 போறேன்னு நினைக்கிறவங்க கூட செய்யலாம். ஸோ அகெயின் நீங்க இன்னொரு வாட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இந்த ப்ரோக்ராம் நெக்ஸ்ட் மந்த் இன்னொரு வாட்டி வரும் இல்லையா, அப்ப ஜாயின் பண்ணலாம். ஸோ நேத்து நம்ம வந்து பார்த்தது புருஷோத்தம யோகம் பத்தி பார்த்தோம். ஸோ பகவானிடத்துல நம்மளுடைய சரணடைதலை பற்றி பார்த்தோம். இந்த ஜட உலகம் என்ன, ஆன்மீக உலகம் என்ன, இந்த உலகத்தை வந்து நம்ம எதோட கம்பேர் பண்றோம், அது எல்லாமே இந்த பௌதிக ஆசைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆலமரத்துடைய ரூபமாக நம்ம வந்து கம்பேர் பண்றோம். இந்த ஆலமரமே இந்த பௌதிக இயற்கையோட சம்பந்தப்பட்டு அதுல அனைத்துமே தர்மம் அதர்மம் கலந்த அனைத்துமே இருக்கின்றது. அனைத்து உயிர்வாழிகளுமே, அதாவது 84 லட்சம் உயிர்வாழிகள், அவங்க இந்த 3 குணங்களுக்கு ஏற்றவாறு அவங்களுடைய செயல்கள் இதெல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சிடணும். சோ அதனுடைய விழுதுகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா பலன் நோக்கு செயல்களுக்கு வந்து, அதாவது மேல் நோக்கிய வேர்கள்னு சொல்லியிருப்பாங்க, அது பலன் நோக்கு செயல்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அதே உபகிளைகள் பாத்தீங்கன்னாக்கா சென்ஸ் கிராட்டிபிகேஷன் புலனுகர்ச்சி செயல்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அந்த இலைகளை வந்து வேத பதங்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அதுல மெயின் பிரான்ச் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிலை ஒரு மனதோடு இருக்கக்கூடிய ஒரு உயிர்வாழியினுடைய தன்மைக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா மென்மேலும் முன்னேறி அந்த அதாவது ஆன்மீக உலகத்தை அடைவதற்கான மார்க்கத்திற்கு அவன் செல்கின்றான், அதாவது விடுதலை அடையக்கூடிய மார்க்கம். ஆனா எவ்வாறு அவன் விடுதலை அடைய முடியும் என்றால், இந்த மரத்தை வந்து பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் அவன் வந்து வெட்டி சாய்ச்சா மட்டும்தான் அவனால வந்து அந்த நிலைக்கு செல்ல முடியும். சோ இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆசைகளுடைய ரூபமாக நமக்கு தெரிகின்றது இல்லையா. அப்படிப்பட்ட ஆசைகளை அனைத்தையுமே நம்ம வந்து வெல்ல வேண்டும். அதாவது திடமான மனதோடு நம்ம அதை வென்று, அதை வெல்வது என்றால் அதை நம்ம வெட்டி சாய்ப்பது என்றுதான் அர்த்தம் ஆக்சுவலி. ஸோ நாம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையுமே வந்து காட் சென்ட்ரிக்கா செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கலி அந்த பற்றின்மை என்பது நமக்கு தானா வந்து ஒட்டிக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பேட் நேச்சர் எதுவா இருந்தாலுமே அது நம்மளை விட்டு கரெக்ட், அதாவது விலகி செல்லக்கூடிய மார்க்கமும் நமக்கு, அதை பத்தி நம்ம வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் கூட இருக்காது ஆக்சுவலி. ஸோ நாம வந்து பக்தியில மட்டும்தான் நம்மளை வந்து பகவானிடத்துல வந்து முன்னேற்றமாக எடுத்து செல்ல வேண்டும். ஸோ நாம செய்யக்கூடிய நம்முடைய கடமைகள் அனைத்திலுமே வந்து பகவானுடைய ரூபத்தை நாம வந்து காணலாம். எப்போது என்றால் நம்ம பக்தியுடன் அதனை செய்யும் பொழுது. ஸோ வேதங்களுடைய சுருக்கம் இது எல்லாத்தையுமே நம்ம நேத்து பார்த்தோம். ஸோ அதுதான் குய்யா, குய்யதரம், குய்யதமம். ஸோ குய்யதமம் என்பது பகவானுக்கு எந்தெந்த விதத்துல நம்ம சேவை பண்ண முடியும், அதுதான் வந்து குய்யதமம். இன்னைக்கு 16வது அத்தியாயம் தெய்வீகமான சுபாவங்கள், அதுக்கப்புறம் அசுர சுபாவங்களை பற்றி நம்ம வந்து படிக்க போறோம். அசுர குணம் இன்னும் டீட்டெயிலா வந்து இந்த சாப்டர்ல தான் நிறைய சொல்ல போறாரு. அதனுடைய விளைவுகள், அதுக்கப்புறம் வந்து அவங்க எங்க செல்வார்கள், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த பர்டிகுலர் சாப்டர்ல நம்ம படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிஎடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம இந்த சாப்டருக்குள்ள போகலாம். ஸோ இன்னைக்கு ஸ்லோகம் யார் வாசிக்கிறது? ஆக்சுவலி யாராவது வாசிக்கிறீங்களா? இஃப் யூ ஆர் கோயிங் டு ரிசைட் கொஞ்சம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. Anyone is willing to recite? No. ஓகே, கோமலம் கோபாலன் மாதாஜி, நான் உங்களை கோஹோஸ்ட் பண்றேன் மாதாஜி. ஸோ நீங்க அன்மியூட் பண்ணி வாசிக்கலாம்.
எஸ், இந்த ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகன்ஸ் வாசிங்க. ஸ்ரீ பகவானுவாச்ச அபயம் சத்வ சம்சுத்திர் ஞான யோக வியவஸ்திதிஹ தானம் தமஸ் ச யக்ஷன்ஸ ஸ்வாத்யாயஸ்தப ஆர்ஜவம் அஹிம்சா சத்யம் அக்ரோதஸ் தியாக சாந்திர் அபைஷுணம் தயாபூதஷ் அலோலுப்த்வம் மார்தவம் ஹ்ரீர் அஷாபலம் தேஜஸ் ஷமா த்ரிதிஹி சௌஷம் அத்ரோஹோ நாதிமானிதா பவந்தி சம்பதம் தைவீம் அபிஜாதஸ்ய பாரத. தேங்க்யூ மாதாஜி. ஸோ நாம் இப்போ வந்து தெய்வீகமான குணங்களை பற்றி காண போகின்றோம். இந்த ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகத்துல வந்து பகவான் சொல்ல போகின்றார். அச்சமின்மை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பயம் இருக்காது. ஸோ தெய்வீகமான தன்மை உடையவர்கள் வந்து எதை பார்த்துமே அவங்க வந்து பயப்பட மாட்டார்கள். தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஸோ எப்பொழுதுமே பியூரிஃபிகேஷன். ஸோ அதாவது உள்ள தூய்மையும் சரி, அதாவது போத் இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல், இந்த பியூரிஃபிகேஷன் வந்து அவங்க எப்பவுமே பண்ணிட்டு இருப்பாங்க. ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி அந்த ஞானத்தை வந்து சதா சர்வ காலமும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த வேதங்கள் படித்தல் இதெல்லாமே வந்து கண்டிப்பாக செய்கின்றோம் இல்லையா. ஸோ ஒரு தெய்வீக குணமுடையவரும் பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக ஞானத்தை வந்து எப்பொழுதுமே விருத்தி செய்து கொள்வார். தானங்கள் செய்வார்கள். அதுக்கப்புறம் வந்து ஞான, அதாவது சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல். செல்ஃப் கண்ட்ரோல்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தார்மீக ரீதியாக இருக்க வேண்டும் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் வந்து இந்த புலன்களுடைய செயல்கள் அனைத்தையுமே, மனதையும் எல்லாத்தையுமே சேர்த்து கட்டுப்படுத்தி தான் நம்ம எந்த ஒரு ஆக்ஷனுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களுக்கு துன்பத்தை கொடுக்காத மாதிரி இருக்க வேண்டும். அதுக்கு நம்ம பேசிக்கலி இந்த புலன்கள் எல்லாமே கண்ட்ரோல்ல வைக்கணும், மனதையும் நம்ம வந்து கண்ட்ரோல்ல வைக்கணும். இது ரெண்டுத்தையும் வைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அதுக்கேற்றவாறு நுண்ணறிவும் வந்து வேலை செய்யும். அதுக்கப்புறம் வந்து யாகம் செய்தல். ஸோ தேவர்களுக்கு நாம வந்து கண்டிப்பாக யாகங்கள் செய்கின்றோம். ஸோ ஆனா அதனுடைய அவிர்வாகம் அனைத்துமே பகவானுக்கு தான் சென்று சேர்கின்றது. வேதங்களை கற்றல். அதுக்கப்புறம் தவம், 3 விதமான தவங்கள் உண்டு ஆக்சுவலி. அடுத்த சாப்டர்ல நம்ம படிப்போம். நம்ம உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம். அதுவும் 3 குணங்களுக்கு ஏற்றவாறு இந்த 3 தவங்கள் எப்படி செயல்படும் என்பதையும் நம்ம நெக்ஸ்ட் சாப்டர்ல படிப்போம். எளிமையாக இருத்தல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சிம்பிளா இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அஹிம்சை, ஸோ யாரையுமே வந்து கஷ்டப்படுத்தாம இருத்தல். வாய்மை, ஸோ அதாவது பொய் பேசாது இருக்கிறது. ஸோ அதாவது ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நம்ம உண்மை சொல்லணும்னாக்கா கண்டிப்பா வந்து உண்மை பேசிதான் ஆகணும்னா பேசிதான் ஆகணும். ஆனா அதே சூழ்நிலை அந்த உண்மை பேசுவதால் அங்கே ஒரு பிரளயம் வந்தாக்கா கண்டிப்பா மௌனமாக இருப்பது அது பெட்டர். அதை தவிர்த்து வந்து நம்ம ஒரு பொய் சொல்லி 4 பொய் சொல்லி அந்த சுச்சுவேஷன்ஸை மேலும் வந்து ஒரு தவறான இதுக்கு எடுத்து செல்லக்கூடாது. ஸோ அது மாதிரிதான் வாய்மையில் இருப்பார்கள். இது வந்து தெய்வீக தன்மை உடையவர்களுடைய குணாதிசயங்கள் நம்ம பாக்குறது. கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, கோபம் வராது அவங்களுக்கு. துறவு அப்படின்னாக்கா எதன் மேலும் அதாவது பலன்கள் மேல் வந்து துறவு உண்டு அவங்களுக்கு. தன்னுடைய செயல்கள் அனைத்துமே பக்தியோட பகவானுக்காக செய்வாங்க. ஆனா பலன்கள் பகவான் என்ன கொடுக்குறாரோ அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம். அதுக்கப்புறம் சாந்தி, அதாவது அமைதியாக இருத்தல். குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, இது வந்து மிக முக்கியமான ஒரு பண்பு ஆக்சுவலி. அதாவது அடுத்தவர்கள் செய்த குற்றங்களை நாம வந்து டிக் பண்ணவே கூடாது. ஸோ இல்லைன்னா சதா சர்வ காலம் ஒருத்தர் செய்த தவறையே நாம வந்து சுட்டி காட்டி அவர் மனதளவுல வந்து எப்பொழுதுமே நோக செய்யறது. ஸோ இந்த மாதிரி தவறுகள் நாம கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தெய்வீக தன்மை உடையவருக்கு தான் இருக்கும் ஆக்சுவலி. எல்லா உயிர்கள் மீதும் கருணை. ஸோ உயிர்கள்ல எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது, எல்லாத்தையுமே வந்து ஒரு போல பார்க்கக்கூடிய தன்மை, அதாவது கருணையால். அதுக்கப்புறம் வந்து பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. கோபம், பேராசை, அதுக்கப்புறம் வந்து இது என்னது கோபம், பேராசை, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜெலஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பொறாமை. இது எல்லாமே நமக்கு இருக்கவே கூடாது. நெக்ஸ்ட் கண்ணியம், எல்லார் இடத்துலயுமே வந்து கண்ணியமாக நடந்து கொள்ளுதல். அதாவது கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட், அந்த இதுல இருக்கிறது. வெட்கம், தவறு செய்வதற்காக அவர்கள் எப்பொழுதுமே வெட்கப்படுவார்கள். ஸோ அது வந்து மிகவும் முக்கியமான ஒன்று நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. மன உறுதி, ஸோ திடமான ஒரு மன உறுதி.
வீரம், அதாவது பாத்தீங்கன்னா எதையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சக்தியோட செய்யணும்னு நினைக்கக்கூடிய அந்த நம்பிக்கை. அதுக்கப்புறம் வந்து மன்னிக்கும் தன்மை. ஸோ ஒருவர் ஆன்மீகத்தில் வந்து இருக்கார் அப்படிங்கறத வந்து அறிகுறியே பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து இது எல்லா குணங்களுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மொரார்லெஸ் நம்ம கிட்ட சிலது எல்லாமே இருக்கும். ஆனா இந்த குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, அதுக்கப்புறம் மன்னிக்கும் தன்மை, இது ரெண்டு மட்டும் நம்ம கிட்ட சாதாரணமா வந்து சேரவே சேராது. ஏன்னா நமக்கு வந்து நியாயம் தர்மம் இதெல்லாம் நடந்தே ஆகணும். அது பொதுவான நியாயமா இருக்கட்டும், இல்ல நமக்கே உரித்தான நியாயமானா இருக்கட்டும். ஸோ அதுல வந்து நாம வந்து வில் மேக், அதுல போய் நம்ம அந்த இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம செய்வோம். அடுத்தவர்களுடைய குற்றங்களை வந்து எடுத்து காட்டி நாம வந்து ஜஸ்டிஃபிகேஷன் பண்றது. அதுக்கப்புறம் ஒருத்தர் தவறு இழைத்து விட்டார் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவரை மன்னிக்க கூடிய மனசும் நமக்கு இருக்கிறது கிடையாது. இந்த ரெண்டு குவாலிட்டிஸ் இல்லைன்னாக்கா நாம ஆன்மீகத்துல என்ட்ரு ஆகவே இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். These are two are the basic qualities. So we need to forgive and forget. அதை கண்டிப்பா நம்ம செய்யணும். இது ரெண்டு இருந்தா மட்டுமே நம்ம வந்து தெய்வீக தன்மையில வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானோட பக்தியில நம்ம வந்து கண்டிப்பாக என்டர் ஆயிருக்கும்ன்றது அர்த்தம். இது ரெண்டு இல்லைனாக்கா வேற எந்த குட் குவாலிட்டிஸ் இருந்தாலுமே, அதாவது நான் ஹானஸ்டா இருப்பேன், அதுக்கப்புறம் வந்து வேதங்கள் படிப்பேன், ஞானத்தை விருத்தி செஞ்சுக்குவேன், சுய கட்டுப்பாடோடு இருப்பேன், அந்த 4 ரெகுலேஷன்ஸையும் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஆனா நான் வந்து என்ன பண்ணுவேன், இந்த அடுத்தவர்களுடைய குற்றத்தை காண்பது மன்னிக்கவே மாட்டேன். ஐ வில் நெவர் ஃபர்கெட், ஃபர்கிவ் அப்படின்னு சொல்றோம் பாருங்க, அது வந்து மிகவும் தவறான ஒரு குணம். அப்படிப்பட்டவர்கள் ஆன்மீகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா வேதங்களை கற்றாலும் சரி, எத்தனை நாமங்கள் செய்தாலும் சரி பகவானுக்கு அது என்னைக்குமே வந்து ஏற்றமாக இருக்கவே இருக்காது. ஸோ அது வந்து அவங்க அந்த பாதையில முன்னேறதுக்கு வந்து மிகவும் சிரமப்படுவார்கள் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா தைரியம், தூய்மையாக இருத்தல், பொறாமையின்மை. ஸோ அதுவும் வந்துருச்சு. இது மூணுமே வந்து நரகத்தினுடைய 3 கதவுகள். பொறாமை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோபம், அதுக்கப்புறம் வந்து பேராசை. இது மூணுமே வந்து நரகத்தினுடைய 3 கதவுகள். இந்த 3 கதவுங்களையுமே நம்ம அடைச்சாதான் நம்ம வந்து, அதாவது இந்த 3 குணங்களும் நம்ம கிட்ட இருந்து விலகி செல்லணும். பேராசையும் இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோபமும் இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து பொறாமையும் இருக்கக்கூடாது. இது 3 இல்லாததுதான் வந்து தெய்வீக தன்மை உடைய மனிதர் அப்படின்னு நம்ம நினைக்கணும். மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல், அதாவது அடுத்தவங்க நம்ம போனோடனே எழுந்து நின்று நமக்கு வணக்கம் செலுத்தணும்னு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிறோம் பாருங்க, அது மிகவும் தவறு. ஸோ யாருமே நமக்கு போன உடனே ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்ன்ற அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கவே இருக்கக்கூடாது. அதாவது நமக்கு தானாக ஏதாவது மரியாதை வந்தா ஏத்துக்கலாம், வரலன்னா அதுக்காக வந்து நம்ம வந்து வருத்தமும் படக்கூடாது. ஸோ இவை அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வீக குணங்களாக கருதப்படுகின்றது. ஸோ நீ வந்து தெய்வீக குணங்களோட பிறந்திருக்கின்றாய் அப்படின்ட்டு வந்து அர்ஜுனரை பார்த்து பகவான் வந்து சொல்லுவார். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி, அன்மியூட் பண்ணிட்டு. தம்போ தர்போ விமானஸ்ய க்ரோதः பாருஷ்யம் ஏவ ச அஜ்ஞானம் சாவிஜாதஸ்ய பார்த்த சம்பதம் ஆசுரேன். இப்ப அசுர குணங்களை பற்றி, தம்போ என்றால் நம்மளை பற்றி பெருமையாக பாடிக்கொள்வது. தர்போ அபிமானஷ, குரோத, அதாவது பாத்தீங்கன்னாக்கா குரோதம் என்றால் கோபம், பாருஷ்யம் நம்மளுடைய பவர், அதாவது காட்டுறோம் இல்லையா, சில பேர் தங்களுடைய அத்தாரிட்டியை வந்து காட்டுவாங்க. ஸோ அஜ்ஞானம் அறியாமை. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஸோ இது எல்லாமே வீண் அபிமானம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அகந்தை, அதுக்கப்புறம் வந்து தற்பெருமை, தன்னை பற்றி பெருமையாக கூறிக்கொள்ளுதல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோபம், கொடூரம், ஸோ ஆகிய அறியாமை ஆகியவை எல்லாமே அசுர இயல்புடையவர்களுடைய குணங்களாகும் சொல்லியிருக்கார். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து இந்த குவாலிட்டிஸோடு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தே பிலாங் டு த அசுர குவாலிட்டி அப்படிங்கறத வந்து நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். பகவத்கீதை வந்து நீட்டா படிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்தந்த குவாலிட்டி, இந்தந்த மனிதர், இந்தந்த விதமான மனிதர் அப்படிங்கறது வந்து நம்ம ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ இவர் சத்துவகுணம், இவர் ரஜோகுணம், இவர் தமஸ் குணம். ஆனா இந்த 3 குணங்களுக்கும் இன்னும் வர்ஸ்டா இருக்கிற சண்டாளத்தனமா இருக்கிறவங்களும் இவங்க, அதாவது அப்படிப்பட்ட ஒரு தன்மை. ஸோ தற்பெருமை என்பது அசுரகுணம், அகந்தை என்பதும் அசுரகுணம், வீண் அபிமானம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா டவுட் மென்டாலிட்டி இருக்கும் இல்லையா, ஸோ சும்மாவே அடுத்தவர்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா டவுட் படுறது, அது வந்து தவறு. கோபம் பாத்தீங்கன்னாக்கா அடுத்து, அதாவது தட் இஸ் பேசிக் குவாலிட்டி, நமக்கு எதுவும் கிடைக்காம போயிடுச்சுன்னா உடனே அது வந்து கோபமாக மாறிவிடும். கொடூரம், அதாவது பாத்தீங்கன்னா சாடிஸ்ட் புத்தி,
ஸோ அடுத்தவர்கள் கஷ்டப்படும் போது நாம சந்தோஷிக்கக்கூடிய ஒரு தன்மை. ஸோ அதுதான் கொடூரமான ஒரு மனசு ஆக்சுவலி. ஸோ அறியாமை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே அறியாமையில் இருப்பது, இவை அனைத்துமே வந்து அசுர குணங்களாக கூறப்பட்டுள்ளது. எஸ், 5th ஸ்லோகம் வாசிங்க. दैवी संपत् विमोक्षाय निबन्धाय सुरी मता मासुषः संपदं दैवीम् अभिजातोऽसि पाण्डव. எஸ், தெய்வீக குணங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வீக சம்பத் விமோக்ஷயா, மோட்சத்தை கொடுக்க உள்ளது ஆக்சுவலி. அசுர குணங்களோ பாத்தீங்கன்னாக்கா நம்மளை வந்து பந்தப்படுத்துவது ஆக்சுவலி. இந்த உலகத்துல மீண்டும் நாம வர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். சோ நீ வந்து தெய்வீக குணங்களோடையே பிறந்திருக்கின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். யாருக்கு? அர்ஜுனருக்கு. எஸ், 6th ஸ்லோகம் வாசி. तव भूत सर्गौ लोके अस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरक्षः प्रोक्त आसुरं पार्थ मे शृणु. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வந்து படைக்கப்பட்டவையில வந்து 2 விதம். ஒண்ணு வந்து தெய்வீகம், இன்னொன்னு வந்து அசுரத்தன்மை உடையது ஆக்சுவலி. சோ தெய்வீக குணங்களை பற்றி ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகத்திலே பகவான் கிளியரா சொல்லியிருக்கார். ஸோ அந்த அத்தனை பண்புகளும் பார்த்தீங்கன்னாக்கா தெய்வீக இயல்புடையவர்களுக்கு இருக்கக்கூடியது. இனி அசுர குணங்களிடம் என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அசுர இயல்புகளை பற்றி இன்னும் வரக்கூடிய ஸ்லோகத்துல எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆசூரீம் பார்த்தனே, அதாவது அசுரர்களை பற்றி ஸ்ருணு அப்படின்னா கேளு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு ஆக்சுவலி. எஸ், 7th ஸ்லோகம். प्रवृत्तिं स निवृत्तिं स जनान विदुर आसुराः नवौषं नाभि साचारो न सत्यं तेषु विद्यते. ना शौषम नाभि साचारो. எஸ், அதாவது பாத்தீங்கன்னா பிரவிற்த்திம் நிவிற்த்திம். பிரவிற்த்திம் என்பது செய்யத்தக்கது, நிவிற்த்திம் என்பது செய்யத்தகாதது. சோ அதாவது இந்த அசுர குணங்கள் இயல்புடையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா எது செய்யத்தக்கது எது செய்யத்தகாது அப்படிங்கிற அந்த டிஃபரன்சியேஷன் அவங்களுக்கு தெரியாது ஆக்சுவலி. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய இதுல பாத்தீங்கன்னாக்கா நடத்தையில பாத்தீங்கன்னாக்கா தூய்மையோ அல்லது அதுக்கப்புறம் வாய்மையோ எதுவுமே முறையான நடத்தியோ அவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு அசுரத்தன்மை உடையவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய நேச்சர் எப்படி இருக்கும்னாக்கா அவங்களுக்கு என்ன தேவையோ பேசிக்கலி செல்ஃபிஷ்னஸ் அது வந்து மேல் நோங்கி இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்க செய்யறதுதான் ரைட். நம்ம எவ்வளவுதான் இது பண்ணா தவறு அப்படின்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. பேசிக்கலி அறியாமையினுடைய ஹையஸ்ட் லெவல்ல இருப்பாங்க அப்படிப்பட்டவர்கள். அவங்க கிட்ட பாத்தீங்கன்னாக்கா கிளீன்லினஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தூய்மை இருக்காது. போத் இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் எதுவுமே வந்து தூய்மை இருக்காது. அதுக்கப்புறம் முறையான நடத்தை, அது எக்ஸ்டர்னலுக்கு குறிக்கின்றது. வாய்மை, அவங்க பேச்சுல வந்து எந்த ஒரு நாணயமும் இருக்காது. ஸோ இதுல இருந்து நம்ம வந்து அவங்களுடைய குவாலிட்டிஸ் வச்சு நம்ம வந்து இவங்க அசுரத்தன்மை உடையவர் அப்படிங்கறது வந்து நாம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். எஸ், 8th ஸ்லோகம். असत्यम् अप्रतिष्ठं ते जगद्दाहु अनीश्वरम् अपरस्पर सम्पूतं किम् अन्यत् कामहैतुकम्. எஸ், ஸோ இந்த உலகம், ஸோ அதாவது இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏத்திஸ்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாத்திகவாதிகள், அதுலயும் வந்து அதாவது ஹையஸ்ட் லெவல் நல்ல படித்தறிவு பகுத்தறிவு உடையவர்களும் இருக்காங்க இல்லையா. கடவுள் என்பவரே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் விதண்டவாதம் புரிபவர்கள் படித்தவர்களாக இருப்பவர்களே இருப்பார்கள் ஆக்சுவலி. சோ இவ்வுலகம் அப்படிப்பட்டவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்பதுதான் பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். இந்த உலகமே ஒரு பொய், கடவுளே ஒருத்தர் கிடையாது, இந்த எல்லாமே இதெல்லாம் பகவானாலெல்லாம் படைக்கல, இதெல்லாம் அப்படியே வந்ததுதான். நமக்கு இறந்த பிறகு இன்னொரு பிறவி இருக்கு, நாம ஒரு ஆத்ம ரூபம், இதெல்லாமே எதுவுமே கிடையாது அப்படின்ற அந்த மனப்பான்மையோட தான் அவங்களுடைய பேச்சும் அவங்களுடைய நடத்தையும் இருக்கும். சோ இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும், அதாவது எங்கே இருந்து வந்தது அப்படிங்கிற அந்த பேஸ் எதுவுமே கிடையாது இந்த உலகத்திற்கு அப்படின்ட்டு அவங்களுடைய தாட்ஸ். கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கடவுள் என்பவர் ஒருத்தர் கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகும், காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் என்றும் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். அதாவது இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேராசையினுடைய விளைவுகள் தான். ஸோ அதனால வந்து வாட் எவர்
ஸோ இங்க இருக்கிறது எதுவுமே வந்து பகவானால படைக்கப்படவில்லை. ஸோ பகவான் என்பவர் ஒருத்தர் கிடையவே கிடையாது. ஸோ எல்லாமே பொய் தான் இங்க. எதுவுமே வந்து நித்தியம் கிடையாது. அதாவது சாரி நித்தியம் என்றேன். எதுவுமே வந்து பகவானால் படைக்கப்படவில்லை. ஸோ கடவுள் என்பவர் ஒருவர் கிடையாது. எல்லாத்துக்குமே காரணம் வந்து கிரீட், த ஹையஸ்ட் லெவல் ஆஃப் கிரீட், அதாவது லஸ்ட். எல்லாத்துக்குமே அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மோகத்தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேச்சு வந்து சொல்றது ஆக்சுவலி. எஸ், 9th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஏதாம் திருஷ்டிம் அவஷ்டப்ய நஷ்டாத்மானோ அல்பபுத்தயः பிரபவந்த உக்ரகர்மாணः ஷயாய ஜகதோ ஹிதாஹ. எஸ், இத்தகு முடிவுகளை பின்பற்றி, ஸோ ஒருத்தர் அதுல ஒரு லீடரா இருந்தா அதை பிளைண்டா ஃபாலோ பண்ணி அவங்க பின்னாடி போறவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்ணால் காண்பது மெய் அப்படிங்கிற அந்த கோட்பாடு தான். ஸோ கடவுள் நம்ம முன்னாடி வராதப்போ எப்படி இல்லாதது ஒண்ணு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி ஒரு தன்மை அவர்களுடைய. ஸோ அப்படியே அதையே ஃபாலோ பண்றவங்களும் இருக்காங்க ஆக்சுவலி. ஸோ பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். அந்த காலத்துல எல்லாம் அசுரர்கள் இருந்தாங்க. இந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா யார் யார் அழிவுறக்கூடிய செயல்களில் இருக்கின்றார்களோ, அடுத்தவர்களுக்கு வந்து கெடுதல் புரியக்கூடிய செயல்களில் இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாமே அசுர இயல்புடையவர்கள் தான். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிளாம் பிளாஸ்ட், ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளோ பெரிய நஷ்டத்துக்கு வந்து இது ஆளாகின்றது இல்லையா? ஸோ ஒரு கண்ட்ரினுடைய எக்கானமி இதெல்லாமே இம்பேக்ட் ஆகுது. ஸோ அவங்க அந்த இதுல இருந்து வெளியே வரணும்னா இட் வில் டேக் லாட் ஆஃப் டைம் இல்லையா? ஸோ அந்த ஒரு இது அடுத்தவர்களுக்கு நஷ்டத்தை தன்னையே இழந்து கூட பாத்தீங்கன்னாக்கா தே டூ திஸ் ஒர்க். எதுக்காக செய்யறோம்னாக்கா அவங்களுடைய போதனைகள், அவங்க கேட்டிருக்க போதனைகள் அப்படிப்பட்டது. அதை கேட்டார் போல அதை வந்து உண்மை என்று நம்பி அந்த காரியங்களில் அவர்கள் ஈடுபடுவார்கள் ஆக்சுவலி. ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா அவங்க பாவமான செயல்கள் தான் செய்கிறார்கள். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 10th ஸ்லோகம் வாசி. காமம் ஆஸ்ரித்ய துஷ்பூரம் தம்பமான மதான்விதாக மோகாத் கிரீஹித் வாசத்கிரகான் பிரவர்த்தந்தே அசுஷிப்ரதாக. எஸ், அசுரத்தன்மை உடையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைந்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ஆசைகளுக்கு அளவே இருக்காது. அது எந்த ஆசையா இருக்கட்டும், பொருள் மேல இருக்கலாம், பெண் மேல இருக்கலாம், ஸோ பணத்து மேல இருக்கலாம், உணவு மேல இருக்கலாம், அதுக்கப்புறம் கெட்ட பழக்கங்கள் மேல இருக்கலாம். எதன் மேல ஒன்னுத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து கண்டிப்பாக அதை வந்து அதுல திருப்தி அடைய மாட்டார்கள். இன்னும் வேண்டும், இன்னும் இன்னும், அதாவது there is no boundary, அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது அவங்களுக்கு, அவங்களுடைய ஆசைக்கு. ஸோ கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியால் அவங்களுக்கு அகங்காரம் என்பது கண்டிப்பாக உண்டு. அதுக்கப்புறம் போலி ஆன அவங்களுடைய எக்ஸிகியூஷன், அவங்கள தன்னை வந்து உயர்வான ஒரு இதுல வச்சு பார்ப்பாங்க. ஆக்சுவலி அது உண்மையிலே அவங்க அந்த லெவல்ல இருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. ஸோ ஆனா வெளியில காட்டிக்கும் பொழுது ஐ ஆம் த கிரேட், அந்த ஒரு லெவல்ல தான் அவங்களுடைய இது இருக்கும், அவங்களுடைய செயல்கள் அனைத்தும் இருக்கும். ஸோ கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்க செய்யக்கூடிய செயல்கள், ஸோ சிலது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து கடவுளை வணங்குறதுன்றது அவங்களுக்கு அந்த கோட்பாடெல்லாம் கிடையாது. ஆனா அவங்களே ஏதோ ஒண்ணு இந்த மாதிரி இந்த பிளாக் மேஜிக் இந்த மாதிரி இதுல எல்லாம் போறாங்க இல்லையா, அவங்க வந்து அது ரிலேட்டடான இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த விதிமுறைகளை எல்லாம் அனுஷ்டானம் பண்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொருள் மேலேயும் பாத்தீங்க இது எல்லாமே நித்தியமற்றது தான் இல்லையா? ஸோ அதன் மேலே வந்து பற்றுக்கொள்ளுதல். ஸோ அதனால் ஈர்க்கப்படுகின்றார்கள். இங்க பாத்தீங்கன்னாக்கா 4 இந்த 4மே வந்து பாத்தீங்கன்னாக்கா வேதங்களால் தடை செய்யப்பட்டது ஆக்சுவலி. ஸோ கேம்பிளிங், இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், இன்டாக்சிகேஷன், மீட் ஈட்டிங் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தடை செய்யப்பட்ட ஒன்று. ஆனா இதுல ஏதாவது ஒண்ணுத்துல வந்து அவங்க ஐக்கியமாயிடுவாங்க. எஸ், 11th 12th 2 வாசிச்சிருங்க மாதாஜி. சிந்தாம் அபரிமேயாம்ச பிரளயாந்தாம் உபாஸ்ரிதாக காமோ வபோக பரமா ஏதாவத் இது நிஷ்டிதாக
आशापाशसतैर्बद्धाः कामक्रोधपरायणाः ईहन्ते काम भोगार्थम् अन्यायेनार्थ सञ्चयान्. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா மனித நாகரத்தின் முக்கிய தேவை பார்த்தீங்கன்னாக்கா இப்ப இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் சிவிலைசேஷன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த பௌதிக செயல்கள்ல தான் நம்மள வந்து அதிகமான நாட்டத்தோட நம்மளை ஈடுபடுத்தி கொள்கின்றோம். ஸோ உண்மையிலே இந்த புலன்களை நம்ம எப்படியெல்லாம் திருப்தி செய்யணும் அதுக்காக தான் நம்ம வந்து ஓடி ஓடி உழைக்கின்றோம் ஆக்சுவலி. ஸோ முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றார்கள். ஸோ நம்ம கூட நிறைய பேர் இதனுடைய நம்பிக்கை, இந்த மாதிரி நம்பிக்கை நமக்கும் உண்டு இல்லையா? ஸோ இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. இப்படிப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா உலகத்துல ஏதோ ஒரு கஷ்டம் இல்லாதவர்கள் யாருமே கிடையாது இல்லையா? எவ்ரிஒன் ஹேஸ் டு சஃபர். இந்த உலகத்திற்கு வந்த பிறகு சஃபரிங் வந்து நம்ம வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. வி ஹாவ் டு சஃபர் ஒன்லி. ஸோ ஆனா அவர்களுடைய கவலைகள் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அவங்க மட்டும் தான் கவலைப்படுற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அது வந்து எல்லையற்ற கவலைகள். ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்பட்டு நிறைய ஆசை இருக்கும் அவங்களுக்கு. ஸோ காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி, அதாவது பேராசையிலும் அது நடக்கலைன்னாக்கா இறுதியில கோபமாக அது உருமாறி விடுகின்றது. அவர்கள் புலநுகர்ச்சிக்கான அநியாய வழிகளில் வந்து செல்வத்தை சேர்க்கின்றனர். ஸோ எந்த ஒரு செயலிலுமே வந்து நியாய தர்மம் அந்த இதுலதான் நம்ம வந்து நம்மளுடைய சம்பாத்தியம் இருக்கணும் ஆக்சுவலி. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வியாபாரமே பண்றாங்கனாக்கா அதுல ஒரு 25 to 30% மார்ஜின் வைக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனா 200% 300% மார்ஜின் வச்சு விற்கிறாங்க இல்லையா? ஸோ தட் அண்ட் ஆல் இஸ் அது எல்லாமே பாவத்துக்கு. ஆப்டிமம் பர்சன்டேஜ் ஆன பிறகு எவ்வளவு எக்ஸ்ட்ரா வருதோ அது எல்லாமே பாவ மூட்டையில போய் தான் சேரும். ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய கோணிப்பை நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து அநியாய வழியில நம்ம என்னைக்குமே சம்பாதிக்கவே கூடாது ஆக்சுவலி. எஸ் 13, 14, 15 மூணுமே வாசிச்சிருங்க மாதாஜி. இதமத்ய இதமத்ய மயா லப்தமிதம் प्राप्सेय मनोरथम् इदमस्तीदमभिमे भविष्यति पुनर्तनम् असौ मया हतः शत्रुः निश्ये साबरानभि ईश्वरो अहमहं भोगी सिद्धो अहं बलवान् सुखी आट्यो अभिजनवानस्मि वो अन्योस्ति सदृशो मया यस्ये तास्यामि मोदिष्य इत्यन्या न विमोहिताः. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அசுரத்தன்மை உடையவன் அவனுடைய தாட் ப்ராசஸ், அவனுடைய எண்ணம் எப்படி இருக்கும்ன்றத வந்து இங்க பார்க்க போறோம் இந்த 3 ஸ்லோகத்துல இருந்து. இன்று என்னிடம் இவ்வளவு சொத்துக்கள் உள்ளது, நிறைய சொத்துக்கள் இருக்கும். ஏன்னா அடுத்தவர்களை ஏமாற்றி தான் நம்ம சம்பாரிச்சிருக்கோம் இல்லையா? அசுரத்தன்மை உடையவர்களுக்கு வந்து எது தர்மம் நியாயம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சம்பாத்தியம் அவ்வளவுதான். ஸோ எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். ஸோ அநியாயமான வழிகளில் தான் நம்ம சம்பாதிக்கின்றோம். 1க்கு 4 மடங்கு விற்கிறது அந்த மாதிரியான இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தட் இஸ் பாவம் ஆக்சுவலி. ஸோ அது அசுர இயல்புடையவர்கள் செய்யக்கூடிய தன்மை. தற்பொழுது இவ்வளவு என்னுடையதாக உள்ளது, இவ்வளவு சொத்துக்கள் எனது, எதிர்காலத்தில் இது பெருகும். ஸோ இது மேன்மேலும் வந்து விருதி செஞ்சுட்டே இருப்பேன் நான். அவன் என்னுடைய எதிரி. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு எதிரிகள் உண்டு, அதுல இவன் ஒருத்தன். இவனை வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் கொன்னுட்டேன், மேலும் சிலரையும் வந்து ஃபியூச்சர்ல கொல்லதான் போறேன் அப்படின்னு பிற எதிரிகளையும் நான் கொல்லதான் போகின்றேன், அதாவது கொல்லப்படுவர். நானே எல்லாவற்றின் நிறைவன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஈக்குவல் டு காட். அந்த இதுல வந்து நம்ம பேசுவோம், கடவுள் என்பவரே ஒருத்தர் கிடையாது இல்லையா? ஸோ அதனால ஐ எம் மைசெல்ஃப் பிகம் த காட் அப்படின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன், வெல் பேலன்ஸ்டு பர்சன் சொல்றாரு. பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன், சந்தோஷமானவனும் நான் தான் அப்படின்னு சொல்றாரு. செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு, அதாவது நம்ம எவ்வளவு இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி உறவினர்களும் வந்து நமக்கு சேர்கின்றனர் இல்லையா? ஸோ செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு மிகப்பெரிய செல்வந்தனான நானே என்னை போன்ற சக்தியுடையனுடைய மகிழ்பவனும் யாருமே கிடையாது. ஸோ இது அவர்களுடைய நிலைகளை பற்றி புரிந்து கொண்டு அப்போ வந்து அதுல வரக்கூடிய சந்தோஷத்தை தான் இங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்றோம். ஆனா உண்மையிலே இந்த அளவுக்கு நம்ம வந்து இங்க மகிழ வேண்டதுக்கு எதுவுமே கிடையாது இல்லையா?
ஸோ எல்லாமே நம்ம சாதாரணமா எடுத்துட்டு போகிறதுக்கு தான் நம்ம மனசை நம்ம பக்குவப்படுத்திக்கணும். ஆக்சுவலி நான் யாகங்கள் செய்வேன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது தற்பெருமையால் செய்யக்கூடியது. அதுக்கப்புறம் தானங்களும் பாத்தீங்கன்னாக்கா தற்பெருமையால செய்யறது. இவ்வாறு இன்பமாக இருப்பேன் என்று இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். அதாவது பாத்தீங்கன்னா அறியாமை, இக்னரன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாம்சிக் நேச்சர், அதுல வந்து மயக்கப்பட்டுள்ளனர். எஸ் 16th and 17th ரெண்டு வாசிச்சிருங்க மாத்த. அநேக சித்த விப்ராந்தா மோகஜால சமாவிருதாக பிரசக்தா காம போகேஷு வதந்தி நரகேஷு ஷௌ ஆத்ம சம்பாவிதா சப்தா தனமான மதான்விதாக யஜந்தே நாம யஜ்ஞஸ்தே தம்பே நாவிதி பூர்வகம். எஸ். சோ இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்டவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். யார் ஒருவர் அசுரத்தன்மையில வந்து மேலோங்கி இருக்கின்றார்களோ அவர்கள் கண்டிப்பாக நரகத்தில் போயிட்டு கஷ்டப்படாம படுவாங்க. ஸோ அதிகமான சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா புலன் நுகர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து பலன் நோக்கு செயல்கள், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஒன்று. ஸோ அதனாலதான் வந்து நமக்கு ப்ராப்ளம்ஸ் ஃபியூச்சர்ல நம்ம எங்க போவோம், எங்க பிறவி எடுப்போம், பேராசை நிறைய, கோபம் நிறைய, குரோதம் நிறைய இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அனிமல் கிங்டம்லோ இல்லைன்னா கீழ் உலகங்களோ எங்கேயோ ஒரு இடத்துல தான் பிறப்பாங்க. மீண்டும் வந்து மனித எண்ணம் கிடைப்பது என்பது அவர்களுக்கு, ஏன்னா அறியாமையிலே அவங்க வந்து ஜாஸ்தியா இருப்பாங்க. ஸோ புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி, அதை பத்தினாக்கா சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். they will go to the hellish planets. அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கிறது. செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்பொழுதுமே திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டங்களையுமே மதிக்க மாட்டாங்க. இவங்க வந்து பின்பற்றாம பேரளவில் பாத்தீங்கன்னாக்கா கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். அதாவது உலகத்துக்கு வந்து காட்டுறது, ஐ எம் ஆல்சோ டூயிங் சம்திங் கிரேட் அப்படின்னு வந்து அடுத்தவர்கள் வந்து தங்களை வந்து நல்ல விதமா புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே whatever கைங்கரியம் பண்ணாலும் அதை வந்து ஷோகேஷ் பண்ணிக்குவாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு நன்மை வரும்ன்ற ஒரு எதிர்பார்ப்போட தான் அவங்க செய்யறது. ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா அவங்க எந்தவித சட்டத்திட்டத்தை பின்பற்றாம செய்யும் பொழுது கண்டிப்பாக அது பாவமாகவே மாறிவிடுகின்றது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 18 வாசிங் மாதா. அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் சம்ஸ்ரிதாக மாம் ஆத்ம பரதேஷு பிரத்விஷந்தோ யஸ்வயகாக. அப்யசுகாயாக. ஓகே, அகங்காரம், சோ பலம், தற்பெருமை, அங்க டைரக்டா அங்கே இருக்குது காமம் குரோதம். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஐந்தும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அகங்காரம், பலம், அதுக்கப்புறம் தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கி உள்ள அசுரர்கள், அதாவது பாத்தீங்கன்னா நாம கூட மனிதர்களா இருக்கிறவர்களும் நமக்கு கூட உண்டு சிலது எல்லாமே இல்லையா. நாம வந்து எந்த சமயத்துல பொறாமையோடு இருப்போம்ன்று நம்மளால டிசைட் பண்ண முடியுமா? கிடையாது ஆக்சுவலி. அதேதான். ஸோ வென் யூ சி சம்திங், நமக்கு முன்னாடி வந்து எதுவுமே இல்லாம நம்மளுக்கு முன்னாடி அவங்க மேலோங்கி சென்றால் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் இல்லையா. பொறாமனுடைய உச்சகட்டம். உடலிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். அதாவது உண்மை மதம் என்றால் என்ன? உண்மை மதம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த பகவானை பற்றி நினைக்கக்கூடியதுதான். நம்ம அதாவது நமக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் என்ன? தர்மம். சோ ரிலிஜன் என்பது பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை குறிக்கின்றது. தர்மம் என்பது நமக்கென்று பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை குறிக்கின்றது. அது எங்கிருந்து தெரிஞ்சுக்கிறோம்? வேதங்கள் இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ பகவானிடம் பாத்தீங்கன்னாக்கா பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை வந்து நிந்திக்கின்றனர். சோ உண்மையான மதம் என்பது நமக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள், அதையும் வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது கிடையாது. எஸ் 19 வாசி. தான் அகம் விஷத க்ரூரான் சம்சாரேஷு நராதமான் ஸ்ரீபாம் யஜஸ்ரம் அசுபான் ஆசூரிஷ்யேவ யோனிஷு. எஸ், பொறாமையுடனும் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை பாத்தீங்கன்னாக்கா ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன்னு சொல்லிட்டார் பகவான்.
அப்ப நாம வந்து இந்த குணாதிசயங்களோடு இருந்தோம்னா கண்டிப்பா அசுர உலகங்களுக்குத்தான் செல்ல போகின்றோம் அப்படிங்கிறது வந்து கிளியரா நமக்கு இந்த ஸ்லோகத்துல இருந்தே தெரியறது. ஆக்சுவலி பொறாமை தேவையே கிடையாது. அது பொறாமை அது நம்மளையே சாப்பிட்டுரும். அது பொறாமை என்பது பாத்தீங்கன்னாக்கா இட் வில் ஈட் அஸ் ஆல்சோ. ஸோ ஏன்னா அது பொறாமையால நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கோபம், பேராசை, பொறாமை இந்த 3 கலந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நம்மளுடைய அழிவு பாதைக்கு நாம எடுத்துட்டு போகிறது தான். ஸோ இந்த இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் அதை பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம சம்சார சாகரம் அதுலதான் நம்ம விழுந்திருக்கோம் இல்லையா? அதே மாதிரிதான் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன்னு சொல்லிட்டார் பகவான். அவங்க மீண்டும் மனித பிறவி எடுப்பது என்பது கிடையவே கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ். ஆசுரீம் யோனிம் ஆபன்னா மூடா ஜன்மனி மாம் அப்ராப்யைவ கௌந்தேய ததோ யாந்த்யத மாம் கதிம். எஸ். அசுரத்தனமான வாழ்வினங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. ஒன்ஸ் நம்ம கீழ் உலகத்துக்கு நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அனிமல் கிங்டம் கீழே தள்ளப்பட்டோம் என்றால் மீண்டும் நம்ம மேலே வருவது என்பது இயலவே இயலாது. ஸோ அப்படிப்பட்டவர்கள் படிப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கீழ் உலகங்கள்ல அங்க இருக்கக்கூடிய எந்த விதமான உயிர் வாழிகள் இருக்கோ அதோட நம்ம போயிட்டு நம்ம வந்து மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையை தான் நம்ம வந்து எதிர்பார்ப்போம். எஸ். 21 வாசிங்க மாதாஜி. திரிதம் நரகஸ்யேதம் வாரம் நாசனமாத்மனக காம குரோதஸ் ததா லோபஸ் தஸ்மாத் ஏதத் த்ரயம் த்யஜேத். எஸ். நரகத்தினுடைய 3 கதவுகள் என்னன்னாக்கா காமமாக இருக்கக்கூடிய பேராசை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மோகம்னு சொல்றோம், அதுக்கடுத்து வந்து காமம், கோபம், அதுக்கப்புறம் வந்து பேராசை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 3ம் வந்து நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள் ஆகும். ஸோ இங்க பார்த்தீங்கன்னாக்கா 3 ரூட் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இது எங்க போகும்னாக்கா நரகத்தினுடைய 3 கதவுகளுக்கு செல்லும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஆத்மாவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழே தான் கீழ் இயல்பால வந்து எப்பொழுதுமே நம்ம மேல் இயல்பை வந்து எடுத்துட்டு போகணும். கீழ் இயல்பை வந்து நம்ம எப்பவுமே வந்து அடக்கி வைக்கணும். ஸோ இந்த புலன்கள் ரிலேட்டடான எந்த ஒரு விஷயத்துமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழ் இயல்பாக கருதப்படுகின்றது. ஆன்மீகத்துல நம்ம என்னைக்கு முன்னேறுகின்றோமோ அது வந்து மேல் இயல்பு. ஸோ எப்பொழுதுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கீழ் இயல்பை வந்து கீழே அடக்கி தான் வைக்கணும். மேல் இயல்பால் நம்ம இதை எப்பொழுதுமே வந்து கீழே தட்டி தான் வைக்கணும். ஸோ ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும் சொல்லிட்டார். ஸோ இது ஆத்மாவை வந்து அவ்வாறு நம்ம செய்ய தவறிட்டோம்னாக்கா ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்திவிடும் அது. ஸோ அவ்வாறு அறிவுள்ள மனிதன் இவற்றை இந்த ஞானத்தை யார் ஒருவர் புரிந்து கொள்கின்றானோ அவன் இந்த கோபம், குரோதம், பேராசை இது எல்லாத்தையுமே வந்து விட்டுறணும் ஆக்சுவலி. ஸோ தீஸ் 3 திங்ஸ் வந்து நம்மளை என்னைக்குமே நம்மளை அழிச்சிரும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். 22 வாசிங்க. ஏதேர் விமுக்த கௌந்தேய தமோத்வாரை ஸ்திரிபிர்நரக ஆசரத்யாத்மன ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதிம். ஸோ அதாவது நரகத்தின் இந்த 3 கதவுகள். ஸோ இத 3த்தையுமே வந்து ஒருத்தர் வந்து வென்று இந்த 3 கதவுகளை வென்று, அதாவது கோபம் இல்லாமல், அதுக்கப்புறம் வந்து பேராசை இல்லாமல், காமமாக இருக்கக்கூடிய அந்த மோகம் இல்லாமல் இருந்தால் அவர்கள் அந்த 3 கதவுகளையே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த 3 கதவுகளிலும் தப்பி விடுகின்றான். ஸோ அப்படிப்பட்ட மனிதன் தன் உணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம் இலக்கை அடைகின்றான். அதாவது பாத்தீங்கன்னா செல்ஃப் ரியலைசேஷன் பாத்ல பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து முன்னேறி செல்கின்றார்கள். ஸோ அவருடைய இலக்கு வந்து பகவானுடைய ஸ்தலத்துக்கு செல்வதுதான். இங்க பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு குரு அனுகிரகம் வேண்டும், வேதங்களை படிக்கணும், கைங்கரியங்கள் செய்யணும், நம்மளுடைய புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து இந்த ஆன்மீக அறிவுல வந்து ஒரு நிலைக்கு வந்து ஸ்திரமாக இருக்கும்ன்றத வந்து நாமளே வந்து எவாலுவேட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தர் அந்த நேச்சருக்கு வந்த பிறகுதான் பாத்தீங்கன்னாக்கா they will be able to elevate actually. ஸோ மேலும் வந்து இந்த பௌதிக உலகத்துல அவங்க வந்து பந்தப்பட மாட்டாங்க அப்படிப்பட்டவர்கள். நெக்ஸ்ட் வந்து 23 வாசிங்க மாதாஜி. சாஸ்திர விதிம் உத்ருஷ்ய வர்த்ததே காமக்காரதக
न स सिद्धिम् अवाप्नोति न सुखं न परां கதிம். எஸ், சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. பரம இலக்கு என்பது பகவானுடைய பரமத்தலம். சுகமும் என்பது எப்பொழுதுமே நம்ம அறியப்பட வேண்டியது. அது ஒண்ணு அடையணும்னு நினைக்க வேண்டாம். நம்ம ஏதாவது ஒரு நல்ல செயல் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனசு வந்து சந்தோஷம் வருது இல்லையா, அதுதான் வந்து சுகம் உண்மையானது. அதுக்கப்புறம் பக்குவம், அதனால நமக்கு என்ன ஆகும்னாக்கா வில் என்டர் இன்டு த பேலன்ஸ்டு ஃபேஸ் ஆக்சுவலி. ஸோ ஆனா ஒருவர் வந்து இது எல்லாத்தையும் விட்டுட்டு சாஸ்திர விதிகள் எதையுமே பின்பற்றதே கிடையாது. அவங்களோட இஷ்டம் போல அதுதான் ரைட், அதுதான் வேதம் அப்படின்னு எடுத்துட்டு போவாங்க பாருங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு மனப்பக்குவமும் வராது, சுகத்தையும் அவர்கள் அனுபவிக்க முடியாது, பரம இலக்கும் அவர்கள் அடைவதே கிடையாது, வைகுண்டமும் அவர்களால் செல்ல முடிவதில்லை. எஸ், 24 வாசிங் மத்த. तस्मात् शास्त्रं प्रमाणं ते कार्याकार्य व्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुम् इच्छार्हसि. எஸ், எது கடமை எது கடமை அல்ல என்று சாஸ்திர விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ எது சத்தியம், எது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது நம்மளுடைய கடமை, இந்த செயல் நாம் செஞ்சுதான் ஆகணும், இது நம்மளுடைய கடமை கிடையாது, அதனால வந்து யார் செய்யணுமோ அது செய்யட்டும்னு நம்ம அதை வந்து விட்டுடணும் ஆக்சுவலி. ஆனா சும்மா போயிட்டு அந்த இடத்துல போயிட்டு மூக்க நொழிச்சு அதுலயும் நம்ம வந்து ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ணவே கூடாது ஆக்சுவலி. ஸோ ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திசையங்கள் பாத்தீங்கன்னாக்கா அறிந்து அவன் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல இருந்து சொல்லியிருக்கார். ஸோ இதோட நம்மளுடைய தெய்வ அசுர சம்பந்த விபாக யோகம் முடிஞ்சது. கிருஷ்ணா பிரபு நீங்க போல்ஸ் போட்டுருங்க. எஸ், எத்தகைய குணம் ஒருவரை ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அழைத்து செல்கின்றது? காமம், கோபம், பக்தி, பேராசை. ஐ திங்க் எல்லாரும் போல்ஸ் அட்டன் பண்ணுங்க. ஸோ இந்த டேஷ் நரக வாயில்களாகும் மூன்றுமே, 108மே, 16ம், 26ம் எத்தனை வந்து நரகத்தினுடைய கதவுகள் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதை பார்த்து போடுங்க. அசுரத்தன்மை உடையவர் வாழ்க்கையில் இறுதி இலக்கு என்ன? மனித குலத்திற்கு சேவை செய்தல், இறைவனுக்கு சேவை செய்தல், அதுக்கப்புறம் பலநோக்கு செயல்கள், புலனின்பத்தில் இன்பத்தை அனுபவித்தல், மேற்கூறிய அனைத்தும். ஸோ எது ரைட் ஆன்சரோ அது கண்டிப்பா போடணும். கலியுகத்திற்கு ஏற்ற தியாகம் என்ன? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அஸ்வமேத யாகம், அக்னிஹோத்திர யாமம், நாம சங்கீர்த்தனம், அனைத்து வித யாகங்களும். பகவானின் ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி, நீங்க ஒரு நிமிஷம் இருங்க. இட் இஸ் ஆக்டிவேட்டட். இப்ப பாருங்க உங்களுக்கு வந்திருக்காங்க. கோஸ்ட் இருந்தா உங்களுக்கு வராது ஆக்சுவலி. வந்ததுங்களா? ஓகே. பகவானின் புனித நாமத்தை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும்? ஸோ அதாவது பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் தான் நம்ம பகவானுடைய நாமங்களை உச்சரிக்கணும் இல்லையா? வரலைங்களா? ஸோ இங்கே பார்த்துக்கோங்க மாதாஜி. மேபி உங்களுக்கு நான் இமீடியட் பண்ணியிருந்தா உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், சாரி மாதாஜி. ஸோ அடக்கத்துடன், அகங்காரத்துடன், போலி கௌரவத்துடன், மேற்கூறிய அனைத்தும். ஸோ இது எல்லாமே வந்து நீங்க இப்போ ஆன்சர் பண்ணலாம். ஐ திங்க் டுடே ராதிகா இஸ் நாட் தேர். ஸோ நீங்க எல்லாருமே இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுவீங்க இல்லையா, அல்லது இப்பவே நம்ம பண்ணலாமா? இஃப் யூ வாண்ட் வி வில் டூ தட் ஆக்சுவலி. செகண்ட் லெவலுக்கு போகிறதுக்கு ஃபர்ஸ்ட் லெவல் கிளியர் பண்ணிக்கணும், சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரவுண்ட் மகாமந்திரம் பண்ணணும். ஸோ இது அதில் வந்து 2 விதமான இது இருக்கு. ஒன்று வந்து ஜஸ்ட் யூ கேன் பி அன் அட்டெண்டி, எந்த எக்ஸாம்ஸ் எதுவுமே வாங்கிக்கிறது கிடையாது அந்த மாதிரி தன்மை. ஆனால் அந்த தன்மைக்கு போனால் லெவல் 3க்கு போக முடியாது. அப்புறமா யூ நீட் டு கிளியர் லெவல் 2, அப்புறமா தான் லெவல் 3க்கு அனுப்புவாங்க. அதனால வந்து நீங்க அதை யோசிச்சு பண்ணிங்க. லெவல் 2ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 புத்தகங்களை வந்து கவர் பண்ணுவோம் நம்ம. பகவத்கீதா டீட்டெயில்டாக ஃபுல்லாக படிப்போம். 3 மாடியூல்ஸ், கர்மயோகம் ஒரு மாடியூல், அதுக்கப்புறம் வந்து பக்தி யோகம் ஒரு மாடியூல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஞான யோகம் ஒரு மாடியூல், அதுக்கப்புறம் வந்து ஈஷோபனிஷத், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் நெக்டர் ஆஃப் டிவோஷன். ஸோ இத்தனை புக்ஸும் நம்ம வந்து படிப்போம். ஹோப் ஐ திங்க் 60% தான் ஓட் பண்ணியிருக்காங்க, ஒரு அதிகம் வந்துட்டாங்க. ஓகே,
Okay, let her tell the story so that we will. I am here only from the time. Hare Krishna devotees. ஸோ குயிக்காக நம்ம வந்து இன்னைக்கு ஒரே ஒரு செகண்ட் மேம் இதுல என்ன ஸ்டோரி இருக்குன்னு பார்த்துருக்கேன். போல்ஸ்ல எதுவும் ஸ்டோரி இல்லைம்மா. ஓகே, இன்னி போலீஸ்ல ஸ்டோரி இல்லை. நாளைக்கு உள்ளது வேணா சொல்ல நாரதர், நாளைக்கு உள்ளது சொல்லிருங்க, போய் ஈஸியா இருக்கும். ஷூர், ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க. என்கிட்ட நாரதர் இல்லையே. ஓகே, நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஸ்டோரி வந்து நாரதர் பற்றி பார்க்கலாம். ஸோ என்ன ஸ்பெஷாலிட்டி நாரதர்து அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாருக்குமே நாரதரை தெரியும், ஆனால் அவருக்கு 3 ஜென்மங்கள் இருக்குன்றது தெரியுமா? ஸோ அந்த கதை தான் நம்ம பேச போகிறோம். ஸோ நாரதர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆக்சுவலாக அவர் என்னன்னா, அவர் வந்து காந்தர்வாக இருந்தார். அதாவது அந்த தேவர்களுக்கெல்லாம் பாடுறவராக இருந்தார். அப்படி இருக்கிறச்சே கூட என்ன ஆகுதுன்னா, ஒரு தடவை அவர் வந்து அங்கிருந்த தேவதி மேல ஒரு தெரியாம பாட்டு பாடினதாலதான் அவரு சாபம் வந்து அவர் வந்து இந்த பூலோகத்துக்கு பிறக்கிறாரு. இப்போ ஏன் இது ரொம்ப முக்கியம்னா, அப்படி இருக்கிறவர் கூட நம்ம வந்து கும்பிட வேண்டியது யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். அவர் தெரிஞ்சும் தப்பு பண்ணதால ஆகுது. அவரோட அடுத்த ஜென்மம் என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து ஒரு ஏழை பெண்மணியோட மகனா பிறக்கிறாரு. அவருக்கு 5 வயசா இருக்கச்சு அவர் அப்பா யாருன்னே அவருக்கு தெரியல, சின்னப்பமே மறந்துடுறாரு. அண்ட் அந்த பெண்மணி கூட என்ன ஆகுதுன்னா, சத்துர் மாசம்னு ஒரு 4 மாசம் இருக்கும் ஒரு வருஷத்துல. அந்த டைம் வந்து இந்த புலவர்கள் இந்த சேஜஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்னன்னா ஒரு இடமா போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அந்த 4 மாசம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரே ஒரு இடத்துல தங்கிடுவாங்க, அவங்க எந்த வீட்டுக்குமே போக மாட்டாங்க. அந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா, நாரதரோட அதான் அவங்க அம்மா வீட்லயே தங்கிடுறாங்க. அவங்களுக்கு இவர் வந்து சேவை எல்லாம் செய்யறாரு. அவங்களுக்கு சேவை செய்யற அந்த புண்ணியத்துல என்ன ஆகுதுன்னா, அவருங்க விட்டு போன அந்த சாப்பாடு அவங்க பர்மிஷனோட அவர் சாப்பிட்டு அந்த மாதிரி ஒரே பக்தி மார்க்கம் அவருக்கு டோட்டலா வருது. ஸோ இப்போ அதோட இன்னொரு ஸ்டோரி என்ன ஆட் ஆகுதுன்னா, அவர் இருக்கிறதுலயே வந்து ரொம்ப நல்ல புத்தி அவருக்கு மனசு வந்ததால ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து இந்த மாதிரி அவங்க கிளம்பி போயிடுறாங்க. ஆனாலும் அவர் வந்து எப்பவுமே அந்த விஷ்ணு கிருஷ்ணர் ஞாபகத்திலேயே நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ அவங்க அம்மா வந்து வேலைக்கு போறப்போ பாம்பு கடிச்சு இறந்துடுது. இப்போ 5 வயசு குழந்தையா இருக்கச்சே எந்த குழந்தையா இருந்தாலும் அழுது என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும். ஆனா இவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்னோட பாதை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டே இருக்காரு. அவர் கிளம்பி நேரா போயிட்டு இருக்கிறச்சே அவர் வந்து அந்த விஷ்ணுவோட அசரீரி கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இவ்வளோ சீக்கிரம் நீ என்கிட்ட வர முடியாதுமா, கொஞ்சம் நீ இன்னும் பண்ண வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பிறவி முடிஞ்ச அப்புறம் அவர் 3வது ஜென்மம் என்னன்னா, நாரதரா எப்போ பிறக்கிறாருன்னா, பிரம்மாவோட முதல் புத்திரனா அவர் பிறக்கிறாரு. இன்ஃபேக்ட் பிரம்மாவோட இன்னொரு புத்திரர் வந்து யாருன்னா சிவா. கரெக்ட். ஸோ இவர் பிறந்துட்டு இவர் என்ன பண்றாருன்னா, பிரம்மாவோட குழந்தையா பிறந்துட்டு அவர் ரொம்ப நல்லா வந்து அவர் கவனிச்சுட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நல்ல ஸ்பெஷாலிட்டி தான் நம்ம நாரதரோட மிக பெரிய. இந்த கதையில வந்து அவர் என்ன நினைக்க போறாருன்னா, இருக்கிறதே ரொம்ப பக்தர் யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் ஒரு இடமா போறாரு. ஸோ அப்படி போறதுல வந்து அவர் பக்தர்ன்ற லிஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் அவர் பிரம்மர் கிட்ட பாக்குறாரு. பிரம்மர் தான் மிகப்பெரிய அவர் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் சிவா பார்த்த உடனே சிவா 24 மணி நேரமும் விஷ்ணு பேரே சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இவர் தான் மிகப்பெரிய டிவோட்டி அப்படின்னு அந்த லிஸ்ட் போடுறாரு. அடுத்தது வந்து விநாயகர் போறாரு. ஸோ விநாயகர் கிட்ட அவர் வந்து இந்த மாதிரி பாட்டே பாடி இருக்காரு. யத் பாத பல்லவி யுகதான வினிதாய கும்பா வந்தே பிரணாய சமயேச கணாதி ராஜக விக்னம் விகத்தும் அலமஸ்ய ஜெகத்ரயஸ்ய கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா விக்னர் அந்த கணேஷா பத்தி பாட்டே இருக்கு. ஸோ அது வந்து அவர் ரொம்ப பெரியவர் அப்படின்னு கதை போயிட்டே இருக்கு. அது எண்டே ஆகல. அப்புறம் யுத்தவர் மேல, அப்புறம் பஞ்ச பாண்டவர் மேல, திரௌபதி மேல எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இவர் தான் கிரேட்டு, அவர் தான் கிரேட்டுன்னு ஒரு ஸ்டோரியே இல்லை. யார் வேணா கிரேட்டா இருக்கலாம், நம்ம டிவோஷனல் சர்வீஸ்ல இன்வால்வ் ஆகணும். ஏன்னா கிருஷ்ணர் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ரேங்கிங் கொடுக்கறது இல்லை 1 2 3 4ன்னு. அதனால நம்ம எல்லாருமே அந்த டிவோஷன் பண்ணி நம்ம இங்க சேரலான்றதா இந்த ஸ்டோரி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், ஐ ஹோப் யூ என்ஜாய்ட் அண்ட் போல்ஸ் முடிச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஹரே கிருஷ்ணா. எஸ் எஸ் ஹரே கிருஷ்ணா. எஸ். எத்தகைய குணம் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி. கரெக்ட். தட் இஸ் ரைட் ஆன்சர். 3 கதவுகள் அதுவும் ரைட் ஆன்சர். அஸ்ருத்தன்மை வந்து புலனின்பம் அனுபவித்தல் அதுதான், அதுவும் ரைட் ஆன்சர். நாம சங்கீர்த்தனம் இஸ் த ரைட் ஆன்சர். அடக்கத்துடன் வந்து கேள்வி கேட்கணும். ஐ திங்க் டுடே வெரி நைஸ் போல்ஸ் been done. Thank you very